இளைப்பு, சளித்தொல்லை, காச நோய்க்கு நிரந்தர தீர்வு. மருந்துகள் விவரம்: 1. கொழிஞ்சி கழிவு நீக்கி சூரணம் 3 நாட்கள் மட்டும். 2. காட்டு துளசி உப்பு. 2 அரிசி அளவு. உப்பு உடன் சாப்பாடு வடித்த நீரில் கலந்து சூடாக அருந்த வேண்டும், காலை உணவுக்கு முன். 3. முசுமுசுக்கை உப்பு. 2 அரிசி அளவு உப்பு உடன் சாப்பாடு வடித்த நீரில் கலந்து சூடாக அருந்த வேண்டும், மதியம் உணவுக்கு முன். 4. விழுதி சூரணம் மாலை 4 முதல் 5 மணி அளவில் 1 ஸ்பூன் வெந்நீர் கலந்து அருந்த வேண்டும். 5. குப்பைமேனி உப்பு. 2 அரிசி அளவு உப்பு உடன் சாப்பாடு வடித்த நீரில் கலந்து சூடாக அருந்த வேண்டும், இரவு உணவுக்கு முன். 6. மாவேல் உயிர் மூச்சு ஆவி பிடிப்பு பொடி. 2 நாட்களுக்கு ஒரு முறை இரவு நேரம் ஆவி பிடிக்க வேண்டும், முடிந்ததும் வெந்நீரில் குளிக்க வேண்டும். தேவைக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டு பெறலாம். எண் 98 94 85 39 20. விலை ரூபாய் 9500. கஞ்சகம் உணவு மருத்துவமனை,